இந்த காக்சிக்ஸ் பெயினுக்கு ஒரு 2 ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். ஒன் மோர் எக்ஸசைஸ் டு ஸ்ட்ரென்தன் த மசில்ஸ். ஸோ மெயினாக நம்ம ப்ரிடாமினாக நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த க்ளூட் மசில்ஸ், பட்டக் மசில்ஸை ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு தான் ஃபஸ்ட்டு 2 எக்ஸசைஸ் நம்ம சொல்லி தர போகிறோம். தேர்ட் எக்ஸசைஸ் வில் பி டு ஸ்ட்ரென்தன் தட் பட்டக் மசில். ஸோ ஃபஸ்ட்டு பைரிஃபார்மஸ்ங்கிற மசிலை நம்ம ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். 2 முட்டியும் மடங்க. பைரிஃபார்மஸ்ங்கிறது ஒரு டீப்பான பட்டக்கில் டீப்பாக உட்காந்துருக்க ஒரு மசில். இப்போ எந்த சைடு ஸ்ட்ரெச் பண்ண போகிறோமோ அந்த காலை ஆப்போசிட் லெக் மேலே போட்டுக்கோங்க. இது நீங்கள் வீட்டில் பெட்டில் பண்ணாலும் ரைட்டு, இல்லை யோகா மேட் போட்டு ஃப்ளோரில் பண்ணாலும் ரைட்டு. ஸோ யூ கோயிங் டு ஹோல்ட் ஆன் டு த thigh and then pull this thigh towards the chest, head down. Now இப்போ he will feel a stretch, பட்டக்கில் ஒரு ஸ்ட்ரெச் தெரியுதா இங்கே டீப்பாக. Now you're going to hold that stretch for 30 seconds. You're going to do it for 4 reps and then you're going to do 4 times a day.